ஹலோ கைஸ், வெல்கம் பேக் நியூ வீடியோ. இன்றைக்கி வந்து நம்ம ரூம்லேயே இருந்து போர் அடிச்சிச்சு, எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது பக்கத்தில் எங்கடா டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, குளிக்கிற மாதிரி இடம் இருக்குது, ரிலாக்ஸாக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணது தான் வந்து பவானி வந்து போயிட்டுருக்கோம். பவானியில் வந்து அந்த ஸ்பாட் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே வந்து அப்கமிங் வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கிளியராக வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு 2 பைக்கில் கிளம்பிட்டோம். ஒரு 45 கிலோமீட்டர் போயிட்டு டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பவானி அணைக்கட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். லொக்கேஷன் தெரியல ப்ரோ அப்படின்லாம் எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். இங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. அந்த கோயிலோட லொக்கேஷன் வந்து நான் டேக் பண்ணுறேன். அதையும் வந்து உங்களுக்கு ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா வந்து வீக்கெண்ட் டைமில் வந்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும். மற்ற டைமில் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து வர்றதுக்கு முன்னாடி தண்ணி வருதான்னு முதல்ல கேட்டுருங்க. நாங்கள் போன டைமில் இந்த பக்கம் வந்து தண்ணியை திருப்பி வச்சுருந்தாங்க. அனதர் டைம்லலாம் வந்து தண்ணியை வந்து அந்த வாய்க்கால்ல, அதாவது அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த பக்கம் தண்ணி வராமல் அந்த வாய்க்காலை கிராஸ் பண்ணி வேற ஒரு ஆற்றுக்கு போய் கலக்கிற மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து ஒரு கோயில் இருக்கும். இங்கேயே வந்து நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா மதியான டைமில் லஞ்ச் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக குளிக்க முடியாதவங்க இங்கேயே உக்காந்துக்கலாம். தென் வந்து ஒருத்தவங்க நாய்க்குட்டி கூட வீட்டில் இருந்து கூப்பிட்டு வந்து இங்கே கட்டி போட்டிருந்தாங்க. இங்கே ஓவர் வியூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளிக்கிறதுக்குலாம் ரொம்ப இடம் ஸ்பேஸ் அதிகமாகவே இருக்குது. ஆழம் இருக்கா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆழம் வந்து இருக்குது. ஆனால் அவ்வளோக்கா இல்லை. சின்ன பசங்களும் குளிக்கலாம், பெரிய ஆளுங்களும் குளிக்கலாம். நீங்கள் நடந்து உள்ளே போக போக ஆழம் இருக்கும். ஒரு ஆள் ஆழம் தான் இருக்கும். ஸ்விம்மிங் கற்றுக்கிறவங்களும் ஸ்விம்மிங் கற்றுக்கலாம். நல்ல ஒரு பிளேஸாக இருக்கும் இங்கே. இங்கே என்ன ஒரு சேஃப்டி மெஷர் வந்து நீங்கள் வந்து பண்ணணும்னா, நீங்கள் வந்து பைக்லேயோ வரீங்கன்னா, ஒரு ஆள் வந்து குளிக்காமல் அந்த திங்ஸை பார்த்துக்கிற மாரி இருக்கும். இங்கே பைக்கில் தான் வர மாரி இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து காரில் வர மாரி ரூட் வந்து இல்ல. பைக்கில் தான் நாங்களும் வந்தோம். ஸ்கூட்டியாக இருந்தால் பெட்டராக இருக்கும் திங்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு. பட்டு பைக்காக இருந்தால் யாராச்சும் ஒருத்தவங்க வெயிட் பண்ணி குளிச்சதுக்கப்புறம் இன்னொரு பர்சன் போய் திங்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கிற மாரி இருக்கும். சேம் ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுக்கும் இங்கே வந்து நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். சரக்கு அடிக்கிறவங்களுக்கும் சரியான ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் ப்ரைவேட்டாக அந்தாண்ட நிறையா ஸ்பேஸ் வந்து இருக்குது. நீங்கள் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தீங்கன்னா தனியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி. இங்கே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இந்த டைம் வந்து வரைக்கும் இருக்கணும், இந்த டைம் வந்து வரைக்கும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் மார்னிங் போனீங்கன்னா நைட் ஹவர் வரைக்கும் கூட அங்கே இருக்கலாம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவது என்னென்னா, ஃபோன் எடுத்துகிட்டு போனோம், பார்த்து எடுத்துகிட்டு போங்க. தென் வந்து ட்ரெஸ்ஸை வந்து கழட்டி வச்சிங்கன்னா தண்ணியாக அடிச்சிட்டு போயிடும். என் ஃப்ரெண்டு வந்து நார்மலாக கையிலேயே பிடிச்சிட்டு இருந்தான். ஒரு செகண்டில் வந்து அவனோட டிஷர்ட் வந்து தண்ணியில அடிச்சிட்டு போயிடுச்சு. தென் வந்து பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னென்னா, சாப்பிடாம மட்டும் வந்துடாதீங்க. இங்கே வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. டைம் போகிறதே தெரியாது. என்னை சாப்பிடாமலே கூப்பிட்டு வந்துட்டானுங்க. அதனாலேயே நான் ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணல. மேலே ஏறி வந்துட்டேன். ஃபஸ்ட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் போய் தண்ணியில் உக்காந்துட்டானுங்க. இது வந்து நாங்கள் வந்த ரூட்டு. நாங்கள் வரும்போது வீடியோ எடுக்கல. ரிட்டர்ன் போகும்போது தான் எடுத்தேன். ஏன்னா வரும்போது வந்து நான் வீடியோ எடுத்து அந்த ரூட் வந்து தப்பாயிடுச்சுன்னா, அது வந்து இதாக இருக்கும். கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரிட்டர்ன் போகும்போது வீடியோ எடுத்தேன். ஆக்சுவலாக கார் வர மாரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வந்து ரொம்ப மேடும் பள்ளமாக இருக்குது. உரசும் சில வண்டிலாம். அதனால் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போகிற மாரி இருக்கும். லேண்ட்மார்க் இதான். நீங்கள் இந்த சைடு வந்துட்டீங்கனாலே இந்த பிரிட்ஜை பார்த்துட்டீங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் அந்த இடம் ரீச் ஆகிட்டீங்கன்னு வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தென் வந்து அப்படியே பவானி வழியா வெளியே போயிட்டு சாப்பிட்டாச்சு. அப்கமிங் வீடியோ, ஃபுட் விளாக் வீடியோ, ஃபுட் ரிவ்யூ வீடியோ எல்லாமே வந்து நான் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். நாங்கள் இங்கே போயிட்டு அடுத்தது ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். அவ்வளோதான் கைஸ், ட்ரிப்பும் முடிஞ்சது, விளாகும் முடிஞ்சது. தேங்க் யூ ஃபார் வாட்சிங் வீடியோ. மீட் யூ ஆன் நெக்ஸ்ட் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.